வரலாற்று ரகசியங்களின் வீடியோவை கிளிக் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வரக்கூடிய 17ஆம் தேதி புரட்டாசி மாதம் ஆரம்பிக்குது. ஏன் இந்த புரட்டாசி மாதத்தில் நம்ம அசைவம் சாப்பிடக்கூடாது, அதை பற்றி இன்றைக்கி நம்ம பார்க்கலாம். கலியுகம் ஆரம்பித்தது. கலியுகம் ஆரம்பித்தது பின்னாடி சனி பகவான் பூலோகத்தை நோக்கி வராரு. அப்போ நடுவில் நாரதர் குறுக்கிடுறாரு. நாரதர் சனி பகவானை பார்த்து ஒன்று சொல்கிறாரு. என்ன அப்படின்னா, உலகத்தில் எந்த இடத்துல வேணாலும் நீ போய் மக்களை 7 வருஷம் பிடிச்சு அவங்கள நல்வழிப்படுத்துறதுக்கு நீ போகலாம், ஆனால் எக்காரணத்தை கொண்டும் திருமலைக்கு மட்டும் போயிடாத அப்படின்னு நாரதர் பெருமான் சொல்கிறாரு. யாராக இருந்தாலும் ஒன்று செய்யாத அப்படின்னா தான் அதில் முதல்ல செய்யணும் அப்படின்னு நம்ம நினைப்போம். அந்த மாதிரி தான் சனி பகவானுக்கும் நடந்தது. திருமலைக்கு போகக்கூடாதா, அங்கே என் பார்வைப்பட்டா என்ன நடக்கும், எனக்கு என்ன அப்படி ஆகிடும் அப்படின்னு ஒரு தலகணத்தோட சனி பகவான் திருமலையை நோக்கி போகிறாரு. திருமலையில் சனி பகவான் பாதம் எடுத்து வச்ச உடனே அங்கிருந்து தூக்கி வீசப்படுறாரு. சனி பகவானுக்கு ஒன்றும் புரியலை. அந்த இடத்துல பெருமாள் காட்சி கொடுக்குறாரு. அதை பார்த்த உடனே சனி பகவான் அவரோட தவறை உணர்ந்துக்கிட்டாரு. அப்போது சனி பகவான் என்ன சொல்கிறார் அப்படின்னா, இறைவா, இப்போ நான் புரிஞ்சுக்கிட்டேன், இது கலியுகத்துடைய வைகுண்டம், அதனால் இனி நான் இந்த மலையில் கால் வைக்க மாட்டேன். அதுக்கு பெருமாள் என்ன சொல்கிறார் அப்படின்னா, இந்த மலையிலன்னு கிடையாது, என்னை யாரெல்லாம் வணங்குறாங்களோ அவங்கள நீ பிடிக்கக்கூடாது. அப்போது சனி பகவான் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, அதே மாதிரி செய்கிறேன், இருந்தாலும் நான் பிறந்தது புரட்டாசி மாதம் ஆகும், அதனால் அந்த மாதத்தில் யார் உங்களை மனமுருகி உடலாலையும் உள்ளத்தாலையும் சுத்தமாக இருந்து உங்களை வணங்குறாங்களோ அவங்கள நிச்சயமாக நான் பிடிக்க மாட்டேன் அப்படின்னு சனி பகவான் ஒரு வாக்கு தராரு. புரட்டாசி மாதத்தில் நம்ம அசைவம் சாப்பிடாமல் இருக்கிறதுக்கான முக்கியமான காரணம் இதுதான். சனி பகவானுடைய பார்வையில் இருந்து நம்ம தப்பிக்கணும் அப்படின்னா இதுவும் ஒரு வழி அப்படின்னு சொல்லலாம். இந்த புரட்டாசி மாதத்தில் பெருமாளை மனசார மனமுருகி வேண்டுங்க. ஓம் நமோ வெங்கடேஷாய. ஆதிவோ அல்லதிவோ ஸ்ரீ ஹரிவாசமு ஆதிவோ அல்ல